Hello friends, welcome to Unique Designers. நம்ம இன்னைக்கு அடுத்த டிசைனிங் வீடியோ பார்க்க போறோம். இந்த சாரியோட கலர் பாத்தீங்கன்னா அழகான ஒரு பீச் கலர். பாடி ஃபுல்லா வந்து பீச்சும் பிங்க்கும் கலந்த மாதிரியான ஒரு கலர் இது. பியூர் பீச் கலர் வச்சு பார்த்தா பிங்க் மாதிரி தெரியுது. அண்ட் பிங்க் கலர் மெட்டீரியல்ஸ் வச்சு பார்த்தா பீச் மாதிரி தெரியுது. ஸோ அதனால ரெண்டும் கலந்தது, பிங்க் அண்ட் பீச் கலந்த மாதிரி ஒரு கலர். அண்ட் பார்டர் வந்து அழகான ஒரு பர்பிள் கலர்ல இருக்கு. அண்ட் சாரி ஃபுல்லாவே வந்து ஜரி இருக்கு, பட் ரொம்ப மைல்டா இருக்கு, ரொம்ப செல்ஃபா ஒரு காப்பர் ஷேட்ல இருக்கு ஜரி. கோல்டு இல்லாம கொஞ்சம் காப்பர் ஷேட் மாதிரி இருக்கு. இங்க மட்டும் அந்த ரெண்டு லைன் வந்து கொஞ்சம் திக்கா தெரியுது. பார்டர்லயுமே ஒரு டிசைன் இருக்கு. இந்த ஜரி வந்து ரொம்ப செல்ஃபா உள்ள இருக்கு. அண்ட் பிளவுஸ்மே இதே கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. பிளெயின் பிளவுஸ் தான். நம்ம அதில் என்ன மாதிரி டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறது காட்டுறேன் பாருங்க. ஸோ நான் வரைஞ்சிருக்கிற டிசைன் இதுதான். இதில் வந்து சும்மா கொஞ்சம் பிரான்ச்சஸ் மாதிரி போட்டிருக்கேன், கொடி கொடியாக போட்டுட்டு அதில் 2 பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இந்த பிளவுஸ் கொடுத்தவங்க கேட்டது எப்படின்னா வந்து ஷைனி மேம் ஃப்ரம் நாகர்கோவில், அவங்க தான் இந்த பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கேட்டது எப்படின்னா வந்து ரெகுலராக இருக்கிற ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸ் அந்த மாதிரி இல்லாமல், ஆரி ஒர்க் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபேன்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் பேர்ட் டிசைன்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு டிசைன் ஃபோட்டோ கூட அனுப்புனாங்க, பின்ட்ரெஸ்ட்ல இருந்து எடுத்தது. ஸோ அதில் இருந்த மாதிரி 2 பேர்ட்ஸ் சூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் அண்ட் கொடிஸ்லாம் வந்து அந்த ஃப்ளவர்ஸ்னால் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கேன், லீவ்ஸ் நிறையா போட்டிருக்கேன், அந்த கொடி மட்டும் போட்டிருக்கேன். நான் ட்ரேசிங் பண்ணும்போது வந்து இந்த இடம் கொஞ்சம் பிளைனாக இருந்த மாதிரி இருந்தது, சென்டர் போர்ஷனில் கொஞ்சம் பிளைனாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இன்னும் ஒரு பேர்ட் மட்டும் அங்கேயும் ட்ரேசிங் பண்ணும்போது மட்டும் இதே மாதிரி ஒரு பேர்ட் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். ஸோ அதுவும் காட்டுறேன். ட்ரேசிங் பண்ணதுக்கப்புறம் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன். ஸோ இப்போ இதுதான் நான் ட்ரேஸ் பண்ண ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவில் இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். 2-3 பேர்ட்ஸ் போட்டிருக்கேன் நான். அண்ட் இந்த பேர்ட்ஸ்லையும் இந்த லீவ்ஸ் அண்ட் கொடியில் நம்ம என்ன மாதிரி செட்டிங் பண்ண போகிறோம், என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ண போகிறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொடி தான் ஃபில் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் எடுத்திருக்கேன். சாதாரணமாக ஒரு ப்ளவுஸில் நம்ம ஒரு கொடியோ இல்லை ஒரு பிரான்ச் மாதிரி ஏதோ போட்டோம் அப்படின்னா வந்து ஒன்று கட்டானா போடுவோம், இல்லை சுகர் பீட் போடுவோம், இல்லை ஜெர்தோசி வச்சு ஸ்டெம் ஸ்டிச் போடுவோம், அந்த மாதிரி தான் பண்ணியிருப்போம். பட் நான் பார்த்த இந்த டிசைனில் வந்து அந்த கொடியிலலாம் வந்து ஒரு மாதிரி நிறைய டைப் ஆஃப் மெட்டீரியல்ஸ் ஒரே இதில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி தான் நான் இப்போ இதில் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ நான் என்னென்ன எடுத்திருக்கேன்றதை முதல் சொல்லிடுறேன். இதில் வந்து 3 கலரில் சாதி எடுத்திருக்கேன். ஒரு க்ரீன் சாதி ஒன்று, காப்பர் சாதி, அப்புறம் ஒரு ஆன்டிக் கலரில் ஒரு சாதி எடுத்திருக்கேன். ஸோ 3 கலரில் சாதி மட்டும் எடுத்திருக்கேன். அது போக இந்த நக்ஷி இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே வந்து ஒரு மாதிரி ஆன்டிக், அந்த கொஞ்சம் அதில் சரியில் காப்பர் வந்துச்சுல, அந்த மாதிரி அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஆன்டிக் கலரில் கொஞ்சம் நக்ஷி எடுத்திருக்கேன். இது போக வந்து இது எடுத்திருக்கேன், இந்த டியூப் பீட்ஸ், சல்லி பீட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து ரெயின்போ கோல்டு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த பிரான்ச் ஃபில் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்னா, த்ரெட்டுமே வந்து நான் ப்ளவுஸ் கலருக்கு மேட்சிங்காக பிங்க் எடுத்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காப்பர் சாதி, ஏதாவது ஒன்று ரேண்டமாக எப்படி வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சாதி போட்டிருக்கேன். அடுத்து ஒரு சல்லி போடலாம், சல்லினா டியூப் பீட்ஸு, அது ஒன்று. அடுத்தது ஒரு நக்ஷி, அப்புறம் ஒரு க்ரீன் சாதி. எல்லாமே வந்து ஒரு மீடியம் சைஸில் தான் கட் பண்ணிக்க, ரொம்ப சின்னசாகவும் இல்லை, அதாவது சல்லியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும் ஜர்தோசிலாம், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி மாற்றி ஒன்று ஒன்றா அட்டாச் பண்ணிட்டே வரலாம். இதே மாதிரி ஒரு 3 லைன் பண்ணணும். இப்போ நான் வரைஞ்ச லைன் மேலே இந்த லைன் போட்டுட்ருக்கேன் இல்லையா, மறுபடியும் இதுக்கு பக்கத்துலேயும் இதே மாதிரி அது பண்ணும்போதும் ரேண்டமாக இருக்கணும். நான் ஒரு லைன் முடிச்சுட்டு செகண்ட் லைன் பண்ணும்போது சொல்கிறேன். இந்த லைனை ஒட்டியே இன்னொரு லைன் போட போகிறோம். அதுவுமே வந்து இதே மாதிரி ரேண்டமாக தான் பண்ண போகிறோம். இதில் இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸும் யூஸ் பண்ணி இதை ஒட்டி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பட் ரிப்பீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது இங்கே நக்ஷி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல சாதி வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ பக்கத்தில் ரிப்பீட் ஆகாமல் இது மாதிரி மாற்றி போட்டு ஃபினிஷ் பண்ணணும். ஸோ இது மாதிரி ஒரு கொடிக்கு 3 லைன் அந்த மாதிரி பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா கொடியிலையும் 3 லைன் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ இந்த கொடி ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து இங்கே லீவ் மாதிரி போட்டிருக்கேன்ல, அதுக்கு வந்து நான் ரிப்பன் வச்சு பண்ண போகிறேன். நான் சொன்னேன் இல்லையா, சாரீ கலர் வந்து ஒரு மாதிரி பீச் மாதிரியும் இருக்குது, பிங்க் மாதிரியும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஆர்கன்ஸா ரிப்பன் எடுத்தேன். இதை மட்டும் யூஸ் பண்ணால் ரொம்ப பீச் கலராக இருக்குது, இது பார்த்தா ரொம்ப டார்க் பிங்க் ஆகிடுது. ஸோ என்ன பண்ண போகிறோம்னா இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸில் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இப்போ இந்த 2 ரிப்பனையும் சேர்த்து எடுத்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இந்த கலர் வந்து இந்த சாரீ கலருக்கு எக்ஸாக்ட் மேட்சிங்காக இருக்குது. ஸோ அதனால இந்த 2 ரிப்பனையும் ஒன்றா நீடிலில் கோர்த்துக்கலாம். இது வந்து டேப்பஸ்ட்ரி நீடில் எடுத்திருக்கேன் நான். அதாவது அந்த ஐ போர்ஷன் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இதில் இந்த 2 ரிப்பனையும் சேர்த்து உள்ளே விட்டுடலாம். ஸோ இது இப்படி 2 ரிப்பனையும் ஒன்றா கொடுத்துட்டு இந்த நீடிலோட டிப் இருக்குல்ல, இதை வந்து திரும்ப இதுக்குள்ளே உள்ள விடணும். இப்படி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இந்த லாங் ரிப்பனை ஃபுல்லாக புல் பண்ணி இழுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு லாக் மாதிரி ஆகிடும். இப்படி தான் வந்து எல்லா ரிப்பனையும் வந்து நீடில் கொடுத்துக்கணும். நம்ம சிங்கிளாக கொடுத்தாலும் இதே மெத்தட் தான், டபுளாக கொடுத்தாலும் இதே மெத்தட் தான். சாட்டின் ரிப்பன்னாலும் சரி, ஆர்கன்ஸா ரிப்பன்னாலும் சரி, எதுக்குனாலும் இதே மெத்தட் தான். அண்ட் இதில் நம்ம ஒர்க் பண்ணும்போது இந்த கலர் தான் மேலே இருக்கிற மாதிரி வரணும். இதை மேலே வச்சிங்கன்னா ரொம்ப பிங்காக தான் தெரியும். ஸோ இதை மேலே வச்சிங்கன்னா தான் அந்த பிங்க் கம்மியாக பீச் கொஞ்சம் ஜாஸ்தி தெரிகிற மாதிரி இந்த கலர் வரும்.
ஸோ நீங்கள் சூஸ் பண்ணும்போது இது பண்ணிக்கோங்க, எந்த கலர் மேலே வரணும் எந்த கலர் கீழே இருக்கணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இதை வச்சு நம்ம லீஃப் பண்ண போகிறோம். இப்போ இந்த பிரான்ச்சஸோட சைட்ஸில் நம்ம லீவ்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு லீஃபோட டவுன் போர்ஷன் அந்த பிரான்ச்சை ஒட்டி ரிப்பன் வெளியே எடுத்துக்கலாம். நமக்கு சாதாரணமாகவே ரிப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு நீடில் வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது டபுள் ரிப்பன் வேறு, ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பார்த்து கவனமாக பண்ணோம் அப்படின்னா வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பீச் கலர் ரிப்பன் மேலே இருக்கணும் இப்படி. ஸோ இது மாதிரி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு இந்த இடத்துல, அதாவது லீஃப் நான் ட்ராயிங் இங்கே வரைக்கும் தான் பண்ணியிருக்கேன், பட் அவ்வளோ குட்டியாக பண்ணலாம், கொஞ்சம் பெருசாக பண்ண போகிறோம் லீஃப். அதனால் இங்கே வரைக்கும் நீடில் உள்ள போட்டுடலாம். இது வந்து ஜஸ்ட் ஸ்ட்ரைட் ஸ்டிச். இங்கேருந்து த்ரெட் எடுத்து ரிப்பன் எடுத்து அந்த சைடு விட போகிறோம், அவ்வளோதான். அது வந்து ஸ்ட்ரைட் ஸ்டிச் மட்டும்தான். ஸோ இது பண்ணும்போது உள்ளே எடுக்கிற வரைக்கும் இந்த ரிப்பன் வந்து நல்லா கரெக்டாக டர்ன் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எடுக்கும்போது சுருண்டுக்கிறோம், பின்னாடி முன்னாடி மாற்றி மாற்றி சுருண்டுக்கிறோம். ஸோ நம்ம வந்து கரெக்டாக டைரெக்ஷன் பார்த்து எடுத்து விட்டுட்டு கலர் எந்த கலர் மேலே வரணுன்றதை பார்த்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த விரல் உள்ளே வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே ஃபுல்லாக புல் பண்ணிடுங்க. இதே மாதிரி நம்ம எல்லா லீவ்ஸையும் முடிச்சு விடணும். ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன். ஸோ இப்போ இதில் போடுற ரிப்பன் லீவ்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் வந்து அந்த லீஃபுக்கு நடுவில் நான் ஒரு சின்ன கிறிஸ்டல் ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ அந்த லீஃபோட டவுன் போர்ஷன்லேருந்து நீடில் எடுத்துக்கலாம். இது வந்து நார்மல் நீடில் நம்பர் 12 எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நான் 10 இல்லைன்னா 12 யூஸ் பண்ணலாம். அதில் நான் வந்து கோல்டன் கிறிஸ்டல்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து ரவுண்ட் கோல்டு கிறிஸ்டலு டயர் டைப்பில் இருக்கும். இந்த கிறிஸ்டல் ஒன்று, அப்புறம் அதோடு சேர்த்து அந்த ரூபி பிங்க் கலரில் அன்றைக்கி ஒரு கிறிஸ்டல் யூஸ் பண்ணோம்ல, அது இந்த ப்ளவுஸ்க்கு நல்லா மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் அந்த கிறிஸ்டல் ஒன்று, அந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்து எடுத்துட்டு அந்த லீஃபோட சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ரொம்ப சின்ன ஹோல்ஸாக இருக்கிறதுனால பிடிக்க கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கோல்டு கிறிஸ்டலும் அந்த பிங்க் கலர் கிறிஸ்டல் ஒன்றும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த பிங்க் கிறிஸ்டல் ரொம்ப சின்ன ஹோலாக இருக்கிறனால அந்த நீடில் போக மாட்டேங்குது. இத்தனைக்கும் இந்த நீடில் வந்து ரொம்ப மெலிசான நீடில், 12ங்கிறது 10 விட மெலிசாக இருக்கும். அதுலேயும் இது போக மாட்டேங்குது, கொஞ்சம் பார்த்து தான் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ நான் அதை ஒன்று வச்சு முடிச்சுட்டு காட்டுறேன். கோர்த்தாச்சு. ஸோ கீழே ஒரு கோல்டு கிறிஸ்டல், மேலே ஒரு அந்த பிங்க் கலர் குட்டி கிறிஸ்டல், அது ரெண்டையும் சேர்த்து இதோட மிடில் அட்டாச் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா லீஃபுக்கும் வைக்கிறோம். அது போக இந்த லீஃபோட மிடில், இப்போ இந்த 2 லீஃப்க்கு நடுவில் இந்த இடத்துல கொஞ்சம் கேப் ஜாஸ்தி இருக்குல்ல, ஸோ அங்கே ஒரு கிறிஸ்டல் வைக்கிறேன். அதுவுமே வந்து கோல்டு கிறிஸ்டல் தான். இதில் அவ்வளோவா ஸ்டோன்ஸ் வேணாம்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் முடிஞ்ச அளவுக்கு கிறிஸ்டல்ஸாக யூஸ் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ இந்த கிறிஸ்டல் வந்து பைக்கோன் கிறிஸ்டல்னு சொல்லுவோம், டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். அதுவும் 00 சைஸில் ஒரு குட்டி சுகர் பீடு, ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வச்சுட்டு ஒரு ஸ்டிச். ஸோ இதே மாதிரி இந்த கொடியை ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணி நெருக்க போகிறோம். முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ இந்த கொடி லீவ்ஸ் எல்லாம் முடிச்சாச்சுல, அடுத்து இந்த பேர்டு வந்து நம்ம டெக்கரேட் பண்ணலாம். இந்த பேர்டு பண்ணுறதுக்கு வந்து நான் அந்த சாரியோட கலருக்கு மேட்சிங்காக கர்தானா எடுத்திருக்கேன். இது வந்து குட்டி சைஸ் கர்தானா, 14/0 கர்தானா. இதோட ஹெட் போர்ஷனுக்கு ஃபுல்லாக இந்த கர்தானா தான் யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னா, இந்த பக்கம் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்படியே அந்த லைன் மேலேயே, அதாவது நம்ம வரைஞ்சிருக்கோம்ல அந்த அவுட்லைன் மேலேயே அப்படியே ஒரு 2 கர்தானாவாக வச்சு அட்டாச் பண்ணிட்டே வரணும். இது ஸ்ட்ரெயிட் லைன் தான், ஆனால் ஒரு ஸ்டிச்சுக்கு 2 கர்தானா வச்சுக்கலாம், ஏன்னா இது குட்டி சைஸுங்கிறனால. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 2 கர்தானா வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு 2 வச்சுக்கலாம். இப்போது இந்த பேர்டோட பீக் போர்ஷன் வருது இல்லையா, ஸோ அந்த பீக்கில் வந்து நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. ஸோ அங்கே ஒரு கேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்து மறுபடியும் இந்த லைனில் கண்டினியூ பண்ணி கிட்ட வந்துடுங்க. ஸோ அந்த பீக் வந்து எம்டியாக விட்டுருக்கேன், லாஸ்ட்டாக நம்ம அதில் த்ரெட் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி லைனாக போட்டு இந்த ஹெட் போர்ஷன் ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் அவுட்லைன் போடுறோம், அதுக்கப்புறம் அதை ஒட்டியே உள்ளே இன்னொரு லைனு, அடுத்தடுத்த லைன் அப்படியே போட்டு ஃபுல்லாக பீட்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன். இந்த பேர்டோட ஹெட் போர்ஷன் முடிச்சிட்டோம். அடுத்து வந்து இந்த விங்ஸ் பண்ண போகிறோம். அந்த விங்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் இந்த சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நம்பர் 3 சைஸில் சீக்வன்ஸு, வாட்டர் சீக்வன்ஸ். ஆனால் இதோட கலர் வந்து அந்த நம்ம சாரீ கலருக்கு மேட்சிங்காக இருக்கும். அது ஒரு மாதிரி பிங்கிஷ் பீச் கலர் இருந்தாலும் அந்த கலருக்கு மேட்சிங்காக சீக்வன்ஸும் அதோட சேர்த்து கர்தானா பீட்ஸும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 4-5 சீக்வன்ஸ் போட்டுக்கலாம். இது நீங்கள் சிங்கிளாக எடுத்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு த்ரெட்டு வந்து அந்த சம்கியோட கலருக்கு மேட்சாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். நமக்கு வந்து இப்போ பிங்க்கும் பீச்சும் கலந்த மாதிரியான சாரீ இல்லையா, ஸோ நான் த்ரெட் வந்து பிங்க் எடுத்திருக்கேன், சீக்வன்ஸ் வந்து பீச் எடுத்திருக்கேன். ஸோ 2 கலந்து கரெக்டாக வந்துடும் நமக்கு. ஸோ இதில் ஒரு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் ஒரு 6 or 7 சம்கி அட்டாச் பண்ணிக்கிறோம்.
இந்த லைன் மேலேயே போட்டுகிட்டே வந்துடுங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கர்தானா லைன் வச்சிடும். அதுக்கப்புறம் இந்த லைன் ஃபுல்லாக கர்தானா வச்சு முடிக்கணும். அந்த மாதிரி கர்தானா வைக்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் பாருங்கள், அந்த சம்கிக்கு மேலேருந்தே ஆரம்பிக்கணும். இந்த சம்கி இருக்கு இல்லையா, இதை ஸ்டிச் போட்டுட்டு அப்புறம் வைக்க வேண்டாம். இது மேலேருந்து அப்படி ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதே மாதிரி இந்த ஃபெதர்ஸ் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறோம், விங்ஸ் ஃபுல்லாகவே முடிக்கணும். இப்போ இந்த பேர்டோட விங்ஸ் அண்ட் டெய்ல் போர்ஷன்லேயும் அதே மாதிரி சம்கியும் கர்தானாவும் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பாடி போர்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம கொஞ்சம் ரேண்டமாக ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிறிஸ்டல்ஸு, அப்புறம் இந்த மாதிரி லாரல் பீட்ஸ் எடுத்திருக்கேன். அது போக இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளிட்டர் ஆகும், ஏடி ஸ்டோன் மாதிரி இருக்கும். அண்ட் பேஸ் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், நார்மல் புட் ஸ்டோன் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டோன் தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். இந்த கிறிஸ்டலோடு வைக்கும்போது நல்லா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ஸோ இந்த ஸ்டோன்ஸு, அப்புறம் இந்த கிறிஸ்டல்ஸு, அப்புறம் இந்த லாரல்ஸ் இதெல்லாம் சேர்த்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதை எப்படி அரேஞ்ச் பண்ணலாம்னா, முதல் ஒரு ஸ்டோனை இந்த இடத்துல வைக்கலாம், அடுத்த ஸ்டோன் வந்து இங்கே ஒன்று வைக்கலாம். ரேண்டம் ஃபில்லிங் தான், இதில் இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸையும் கலந்து யூஸ் பண்ணி நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை ஸ்டோன்ஸை மட்டும் செட் பண்ணி பார்த்துக்கலாம், இந்த ஸ்டோன் எந்த இடத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுதான் நான் என்னோடய அரேஞ்ச்மெண்ட், ஸ்டோன் அரேஞ்ச்மெண்ட் இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் இது ஸ்டோன்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி முடிச்சிடலாம். இதில் வந்து இந்த மாதிரி நீடில் அந்த த்ரெட் எடுத்துகிட்டு இந்த சைடில் ஒரு கேப் இருக்குது பாருங்கள், இந்த ஸ்டோனில் சைடில் இந்த மாதிரி கேப் இருக்குது. இந்த கேப்பில் நம்ம நீடில் உள்ளே போட்டுட்டு இந்த ஆப்போசிட் சைடில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது மாதிரி இந்த 4 ஸ்டோனே முதல் அட்டாச் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்டல்ஸ் எப்படி வைக்கிறதுன்றது காட்டுறேன். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம இந்த 4 ஸ்டோன் வச்சு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற கேப்பில் வந்து இந்த எல்லா மெட்டீரியல்ஸும் ரேண்டமாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் ஒன்று சாம்பிள் மட்டும் வச்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் அதவே வச்சு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த லாரல்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, இந்த பெரிய பீட் இது ஒன்று இருக்குது. இது வந்து இந்த ப்ளவுஸ் கலருக்கு மேட்சிங்காக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஏதாவது ஒரு இடத்துல அட்டாச் பண்ணிக்கலாம். இதில் ரிங் இருக்கும், இந்த மாதிரி வலையும் இருக்கும், அதில் நான் நீடில் அண்ட் த்ரெட் போட்டு நம்ம ஸ்ட்ராங்காக அட்டாச் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 ஸ்டிச் போட்டிங்கன்னா சரியாக வரும். அது மாதிரி சுற்றி மற்ற பீட்ஸும் வைக்கும்போது இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கணும், நமக்கு செட் ஆகிடும் அந்த இடத்துல. அடுத்தது ஒரு கிறிஸ்டல் மட்டும் வச்சு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி பேர்ல் பீட்ஸு, அப்புறம் கலர் ரவுண்ட் பீட்ஸ் எல்லாமே கலந்து அதில் வச்சு நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ கிறிஸ்டல் வைக்கும்போது ஒரு கிறிஸ்டலும் அதோடு சேர்த்து ஒரு சுகர் பீடும் எடுத்து நம்ம அட்டாச் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஒரு பக்கத்துலேயே த்ரெட் எடுத்துக்கோங்க. இதில் இந்த பீச் கலர் வந்து சாரிக்கு மேட்சாக இருந்தது, ஸோ அந்த பீச் கலர் கிறிஸ்டலும் அது கூட சேர்த்து ஒரே ஒரு சுகர் பீட், இது வந்து இந்த 00 சைஸ் சுகர் பீட் எடுத்திருக்கேன். ரெண்டே ஒன்றா எடுத்துகிட்டு இந்த சுகர் பீட் வந்து இந்த மேலே விட்டுருங்க. அண்ட் கிறிஸ்டலுக்குள்ளே மட்டும் ரிவர்ஸில் நீடில் விட்டு போட்டுருங்க. போட்டிங்கன்னா இது வந்து லாக் ஆகிட்டு மேலே நின்றுடும். ஸோ இதே மாதிரி நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கிற இந்த பேர்ல் பீட்ஸு, அப்புறம் இந்த சாரீ கலருக்கு மேட்சாக கொஞ்சம் ரவுண்ட் பீட்ஸ் எடுத்திருக்கேன், அது அப்புறம் சின்ன சைஸ் பேர்ல் பீட்ஸ் எல்லாமே கலந்து நம்ம இந்த இடத்த ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த பேர்டோட பாடி போர்ஷனில் நான் சொன்ன மாதிரி ரேண்டமாக கிறிஸ்டல்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு நம்ம ஃபுல்லாக ஒர்க் முடிச்சிட்டோம், டைட்டாக பாட்டு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து இந்த பேர்டோட பீக் இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன்ல, அந்த இடத்துல வந்து நம்ம சில்க் த்ரெட் வச்சு ஃபில் பண்ண போகிறோம். நான் சில்க் த்ரெட் வந்து நல்லா பிளட் ரெட் கலரில் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த இடத்துல சும்மா செயின் ஸ்டிச் மட்டும் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். அந்த ட்ராயிங்க்கு ஏற்ற மாதிரி நான் அந்த கேப்பில் வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி போட்டிருந்தேன். ஸோ அந்த இடத்துல நம்ம வெறும் இந்த த்ரெட்டை வச்சு செயின் ஸ்டிச் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கண்ணு, அந்த பேர்டுக்கு கண்ணு வந்து ஃப்ரெஞ்ச் நாட் போட போகிறேன். பிளாக் கலர் த்ரெட் வச்சு ஃப்ரெஞ்ச் நாட்ஸ் போட போகிறேன். ஒரே ஒரு நாட் மட்டும். நான் கொஞ்சம் நிறைய த்ரெட்ஸ் எடுத்திருக்கேன், அதில் லைக் 8x8 16 ஸ்ட்ராண்ட்ஸ் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ அப்படி நிறைய ஸ்டாண்ட்ஸ் எடுத்து இந்த இடத்துல ஒரே ஒரு ஃப்ரெஞ்ச் நாட் மட்டும் போட்டு முடிக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி நான் எல்லா பேர்ட்ஸையும் ஃபுல் ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ இந்த டிசைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எல்லா லீவ்ஸ் அண்ட் கிறிஸ்டல்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இடையில வந்து கர்தானா பீட்ஸ் வச்சு டாட் மாதிரி கொடுத்துருக்கோம். ஒரு 3 கர்தானா வந்து டாட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணி அங்கங்கே ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் ஃபில் பண்ணுறதுக்காக. அது போக இந்த ஃப்ளவர்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது இந்த கொடியோட எண்ட்லலாம் வந்து ஒரு கேப் இருந்தது, அங்கெல்லாம் வந்து ரிப்பன் ஒர்க்கே யூஸ் பண்ணி அதே மாதிரி டபுள் கலர் ரிப்பனாகவே யூஸ் பண்ணி நான் ஒரு ஃப்ளவர் போட்டு முடிச்சிருக்கேன். டைம் இல்லை, அதனால் அதை ஸ்டிச் பண்ணி காட்ட முடியல. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரிப்பன் எம்ப்ராய்டரி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அண்ட் இதோட பேக் நெக் எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ இதுதான் வந்து பேக் நெக்கு. அவங்க
கேட்ட பேட்டர்ன் இதுதான். போட் நெக் மாதிரி பண்ணிட்டு நடுவில் ஒரு சின்ன ஓப்பன் மாதிரி விட்டுட்டு இதில் வந்து லட்கன்ஸ் தொங்க வர சொல்லியிருக்காங்க. அண்ட் சைடில் வந்து அந்த கொடி டிசைனே வந்து ஒரு ஒன் சைடு மட்டும் வர மாதிரி போட்டிருக்கோம். 2 பேர்ட்ஸும் அப்புறம் கொஞ்சம் கொடி லீஃப் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வர மாதிரி ஒர்க் பண்ணி முடிச்சிருக்கோம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த டிசைன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் சொல்லுங்கள் உங்கள் சஜஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த டிசைனோட பிக்சர் வந்து பிளாக்ல இருக்கும். அண்ட் ட்ரேசிங் பேப்பர், ஸ்லீவோட ட்ரேசிங் பேப்பர் பிளாக்ல இருக்கும். அதுவும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து நான் தனியாக ட்ரேசிங் போடல. அந்த ஸ்லீவ்ல இருக்கிற டிசைனையும் கொஞ்சம் அப்படி மாற்றி போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம். ஸோ அந்த ட்ரேசிங் பேப்பரும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டிச்சஸ் கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ தேங்க்யூ ஆல் ஃபார் வாட்சிங். பை.